திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டிய வடகிழக்கு பருவமழையின் மொத்த அளவான 60 சென்டிமீட்டரில் கடந்த 15 நாட்களில் 47 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளதாக திருவள்ளூர் ஆட்சியர் ஆல்பின் ஜான் வர்கீஸ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாவட்டத்தில் உள்ள 1155 ஏரிகளில் 280 ஏரிகள் 100% முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும் 236 ஏரிகள் 75%, 360 ஏரிகள் 50% நிரம்பியுள்ளதாக தெரிவித்தார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளான பூண்டி ஏரி 49%, புழல் ஏரி 84%, சோழவரம் ஏரி 37%, கண்ணன்கோட்டை தேர்வாய்க்கண்டிகை நீர்த்தேக்கம் 100% நிரம்பியுள்ளதாக கூறிய ஆட்சியர், கொசத்தலை, ஆரணி ஆறு, கூவம் ஆகிய 3 ஆறுகளும் ஆந்திராவிலிருந்து திறக்கப்பட உள்ள உபரி நீர் கண்காணிக்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். பருவமழையால் ஒரு மனித உயிரிழப்பும் 7 கால்நடைகள் உயிரிழப்பும் 2 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் ஆட்சியர் ஆல்பின் ஜான் வர்கீஸ் தெரிவித்துள்ளார்.